தமிழகத்தில் எப்படியாவது கடந்த முறையை விட இம்முறை அதிக தொகுதிகளை பெற்று போட்டியிட வேண்டும் என்று காங்கிரஸ் மல்லு கட்டி வரும் நிலையில் தேங்காய் காமெடியில் வருவது போல் வடிவேலு பாணியில் உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம் 7 தொகுதிகள் என்று சொல்லி அனுப்பியுள்ளது திமுக என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய அளவிலேயே INDAA கூட்டணியை காங்கிரஸ் தலைமை தாங்கி நடத்தினாலும் தேசிய கட்சியான காங்கிரஸை சில மாநில கட்சிகள் லெப்ட் ஹேண்டில் டீல் செய்து வருகின்றன. ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் மம்தா, டெல்லி, பஞ்சாப் போன்ற பகுதிகளில் ஆம் ஆத்மி ஆகியவை கரார் காட்டியுள்ள நிலையில் தமிழ்நாட்டிலும் அதே நிலைதான் என்கின்றன வெளிவரக்கூடிய தகவல்கள். சொல்ல போனால் காங்கிரஸ் திமுக இடையேயான கூட்டணி பேச்சுவார்த்தை முதல் ஸ்டேஜை கூட தாண்டவில்லை. ஆளும் கட்சியான திமுக தங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கவில்லை என்று குமுறி வருகின்றன காங்கிரஸ் கட்சிக்காரர்கள். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போதே அதிக தொகுதிகளை கேட்டு காங்கிரஸ் முரண்டு பிடித்த போது 2016 சட்டமன்ற தேர்தலில் 41 சீட்டு கொடுத்தோம், வெறும் 8 தொகுதிகளை மட்டுமே வென்று இன்று ஆட்சியில் இருக்க வேண்டிய திமுக எதிர்க்கட்சியாக இருக்கிறது என்று குத்தி காட்டிவிட்டு, அதனால் 2019 நாங்கள் சொல்வதை கேளுங்கள், அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக் கொள்ளலாம் என்று சமாதானப்படுத்தி அனுப்பியது திமுக. அந்த வகையில் தமிழ்நாட்டில் 9 தொகுதிகளை 2019 தேர்தலில் காங்கிரசுக்கு பிக்ஸ் செய்தது திமுக. இந்நிலையில் கடந்த தேர்தலை விட அதிக தொகுதிகளை கேட்டு பெற்றுவிட வேண்டும் என ஆர்வமாக பேச்சுவார்த்தைக்கு வந்த காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு சர்வே ரிப்போர்ட்டுடன் வெல்கம் கொடுத்த திமுக கடந்த முறை கொடுத்தது போலெல்லாம் இந்த முறை சீட்டை எதிர்பார்க்காதீர்கள் என்று ஸ்டார்டிங்கிலேயே சுவிட்சை அழுத்த திக்குமுக்காடி போயுள்ளது காங்கிரஸ். 12 சீட் கேட்கலாம் என்று தொகுதிகளின் பட்டியலோடு வந்த காங்கிரசுக்கு 7 என்ற தோனியின் நம்பரை எடுத்து காட்டியுள்ளது திமுக. லைட்டாக அழுத்தி பார்த்த காங்கிரசிடம் கடந்த தேர்தல்களில் இல்லாத வகையில் இந்த முறை இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டின் மொத்த டேட்டாவையும் எடுத்து விட்டோம் என்று ஸ்டாட்டிஸ்டிக்ஸை காட்டியுள்ளது திமுக. சரி, தொகுதிகளின் எண்ணிக்கையில் கூட குறைச்சல் பேசினால் கூட பரவாயில்லை, எந்த தொகுதிகளில் நீங்கள் போட்டியிடலாம், யாரை வேட்பாளராக நீங்கள் நிறுத்தலாம் என்றெல்லாம் எங்கள் கட்சி விவகாரத்தில் திமுக ஏன் மூக்கை நுழைக்கிறது என்று உச்சகட்ட அப்செட்டில் உள்ளனர் சில காங்கிரஸ்காரர்கள். கேட்டால் எங்களிடம் ரிப்போர்ட் உள்ளது என்கின்றனர். இதெல்லாம் சரியாக தெரியவில்லை, நாங்கள் தேசிய கட்சி என்பதையே திமுக மறந்து விட்டதா என்று கொந்தளிப்பையும் சிலர் வெளிப்படுத்தி வருகின்றனர். சரி, கடந்த முறை போட்டியிட்ட 9 தொகுதிகளையாவது கொடுங்கள் என காங்கிரஸ் இறங்கி வந்து பார்த்த போதும் திமுகவிடமிருந்து நோ ரெஸ்பான்ஸ் ஆம். அதனால் பேச்சுவார்த்தைக்காக தமிழ்நாட்டுக்கு வரவிருந்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவின் பயணம் தள்ளி போயுள்ளது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழக காங்கிரஸ் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது.